ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சிகத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவருமாய் இருக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஜெயம் கொண்டு முடிவு பரிந்தமும் என் கிரிகைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேலையை அறியாதிருப்பாய் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இதோ வாசப்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரன் மேல் குற்றம் சுமத்தும் பொருட் அவர்களை மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் ஒன்றென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்து கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகளாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள், அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரிகைகள் அவர்களோடே கூட போகும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உங்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும்
இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலில் பங்கடைவார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.